ஹல்லேலூயா, பிரைஸ் தி லார்ட். வெல்கம் டு பைபிள் உலகம். ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கும்படியாக எல்லாம் வல்ல ஆண்டவரை நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய கேள்வி, பரிசுத்த யோவான் நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 2வது வசனம். இந்த வசனத்தை வாசிச்சுட்டு இந்த வசனத்தை என்ன வசனம் அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் அல்லது வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரெகுலராக இந்த ஆன்சரை நீங்கள் பதிவு செய்யலாம். யோவான் நற்செய்தி நூலில் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான அணுகுமுறையில் சொல்லப்பட்டிருக்கும். மற்ற நற்செய்தி நூல்லாம் நீங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கோணத்தில் இருக்கும். இது யோவான் ரொம்ப டீட்டெயில்டாக நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார். யோவானில் நானே மொழிகள் அப்படின்னு சொல்லுவேன். ஏசாமி நிறைய சொல்லியிருக்காரு இல்லையா, நானே ஜீவாப்பம், நானே அந்த மாதிரி நானே திராட்சை செடி, நானே நல்ல மேய்ப்பன், நானே அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது யோவான் நற்செய்தி நூலுடைய மிகச்சிறந்த ஒரு நம்ம ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் யோவான் நற்செய்தி நூலை நீங்கள் நேரம் கிடைக்கும்போது படிங்க. நிறைய விஷயங்களை ஆண்டவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி இந்த நாளுக்குரிய கேள்வியை நீங்கள் மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நிறைய பேர் நீங்கள் யாத்திராகமம் 50 கேள்விகள் நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை ஆன்சர் பண்ணலை அப்படின்னா ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த வீடியோ நம்ம பைபிள் உலகம் சேனலில் இருக்கிறது. அதே போல் மற்றவங்களையும் இந்த வேதவினா போட்டியிலே பங்கேற்கும்படியாய் உற்சாகப்படுத்துங்க. இந்த நாளில் பிறந்தநாள் காணுகின்றவர்களையும் திருமண நாள் காணுகின்றவர்களையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த பைபிள் உலகம் சேனலை புதிதாய் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பைபிள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு பைபிள் சார்ந்த வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதே போல் கிட்ஸ் பைபிள் குவிஸ் நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. இந்த முறை சங்கீதம் 23 சின்ன பிள்ளைங்க மனப்பாடமாக சொல்லி அந்த வீடியோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை நீங்கள் மறக்காமல் உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளை வசனத்தை படிப்பதற்கு நீங்கள் அவர்களை உற்சாகப்படுத்துங்க. நாளை இன்னொரு கேள்வியோடு நான் சந்திக்கிறேன். காட் பிளஸ் யூ. ஆமேன், ஆமேன். நாளை சந்திக்கலாமா?